ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இனிய காலை வணக்கம். இன்று இந்த காணொளி காட்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? காலை வேளையில் வந்து எல்லோரும் காணொளி காட்சியில் வந்திருக்கிறோம் இல்லையா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நிறைய சாப்பிட்டீங்களா? வெரி குட். நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க, சரியா? சரி, இந்த நாளில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? அடுத்த லெசன் பார்க்க போகிறோம். எதுவரை படித்தோம்? இயல் 3 படிச்சுட்டு வரோம், அப்படி தானே? எது பார்த்தோம்? பழமொழிகள் பார்த்தோம், அப்படி தானே? பழமொழிகளில் நேற்று கொஸ்டின் ஆன்சர் புக் ஒன் வேர்டு எல்லாம் ரைட் பண்ணோம். எல்லோரும் எழுதுனீங்களா? கரெக்டாக எழுதுனீங்களா? நல்லா நீட்டாக எழுதிருக்கீங்களா? நான் செக் பண்ணுவேன், சரியா? நீட்டாக எழுத என்ன செஞ்சுருவேன்? கிழிச்சு செஞ்சுருவேன். அதனால் நல்லா நீட்டாக அழகாக எழுதணும், சரியா? நல்லா கவனிங்க, நடத்துகிற லெசன் நல்லா கவனிங்க, நல்லா படிங்க, சரியாம்மா? சொல்லும். அடுத்து நம்ம இப்போ அடுத்த லெசன் பார்க்க போகிறோம். எல்லோரும் புத்தகம் நோட்டு எல்லாம் ஆயத்தமாக வச்சுருக்கீங்களா? வெரி குட். எல்லோரும் எடுங்க, புத்தகத்தை எடுத்துக்கோ. பக்கம் எண் 53. புத்தகம் பக்கம் எண் 53. சரி, இயல் 3ல் பார்க்க போகிற துணைப்பாட பகுதி. துணைப்பாடம்னா என்னது சொல்லியிருக்கிறேன்? கதை. கதை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எல்லாருக்கும் பிடிக்குமா கதை? வெரி குட். கதை கேட்கலாமா? சரி, இப்போ பாரு, நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு தப்பி பிழைத்த மான். என்ன சொல்லுங்க? தப்பி பிழைத்த மான். சரி, பாரு, ஒரு காகமும் மான் ரெண்டு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ், நெருங்கிய நண்பர்கள். எதெல்லாம்? பறவை. காகமும் விலங்குது மான் ரெண்டும் நெருங்கிய நண்பர்கள், சரியா? நம்மளுக்கு நிறைய விலங்குகள் நிறைய தெரியும், இப்படி தானே? என்னென்ன விலங்குகள்லாம் இருக்குது? நிறைய விலங்குகள் இருக்குது, அப்படி தானே? என்னெல்லாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். சிங்கம், புலி, கரடி, அடுத்து புலி, மான், ஆடு, மாடு, இப்படி நிறைய விலங்குகள் நிறைய என்ன செஞ்சுருக்கு? காட்டு விலங்குகள் இருக்குது, வீட்டு விலங்குகள் இருக்குது. எல்லாருக்கும் பேர் தெரியும், அப்படி தானே? தெரியுமா? வெரி குட். அப்படி அந்த காட்டில் வாழக்கூடிய விலங்குகளில் ஒன்று என்னது? மான். அடுத்து பறவைகள், நிறைய பறவைகள் இருக்குது, அப்படி தானே? என்ன பறவைகள்லாம் தெரியும் உங்களுக்கு? கொக்கு, குருவி, காகம், புறா, நாரை, நிறைய பறவைகள் போகும், அடுத்து கிளி, மயில், இதெல்லாம் நிறைய பறவைகள் இருக்குது, சரியா? அந்த பறவைகளில் ஒன்று தான் என்னது? காகம். இந்த காகமும் மானும் என்னது? ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், சரியா? அப்போ பாரு, காகம் என்ன செஞ்சிட்ருக்கு? தன்னுடைய நண்பன் ஆகிய மானுக்காக என்ன செஞ்சிட்ருக்கு? காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மான் என்ன செய்யலை? வரலையே அப்படின்னு சொல்லி காகம் என்ன செய்யும்? கரையும். காகம் கான்னு சொல்லி என்ன செய்யும்? கரையும், அப்படி தானே? அப்போது மானை தேடிக்கிட்டே என்ன செய்யுது? அப்படியே அழைச்சிக்கிட்டே வருது. அப்போது அந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது உடனே இந்த மான் என்ன செய்யுது? மான் என்ன செய்யும்? துள்ளி குதிச்சு வரும், அப்படி தானே? மான் நல்லா துள்ளி குதிக்கும். அப்போ துள்ளி குதிச்சு என்ன செய்யுது? இந்த மான் இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மான் என்ன செய்யுது? அந்த தன்னுடைய நண்பன் முன்பாக என்ன செய்யுது? நிற்கிது. அதை பார்த்தோன்னே காகம் சொல்லுது, நண்பா, நம்ம யாரையாவது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் பார்க்கும்போது நம்ம என்ன செய்வோம்? நலம் விசாரிப்போம், அப்படி தானே? உடனே இந்த காகம் என்ன செய்யுது? தன்னுடைய நண்பனை நலம் விசாரிக்குது. நண்பா, நீ நலமாக இருக்கியா அப்படின்னு சொன்னோடனே மானுக்கு ரொம்ப சோகமாக ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது? சொன்ன உடனே இந்த காகம் சொல்லுது, நண்பா, உன் குரல்ல என்னதில்ல? உற்சாகமே இல்லையே, ஏன் இப்படி சோர்வாக பேசுத அப்படின்னு சொன்ன உடனே அந்த காகம் கேட்டோடனே மான் சொல்லுது, எனக்கு மிகவும் ரொம்ப பசியாக என்ன செய்யுது? பசியாக இருக்குது அப்படின்னோடனே இந்த காகம் சொல்லுது, வா, என்னோட சேர்ந்து நீ வா, உனக்கு புல் இருக்க இடங்களை நான் என்ன செய்கிறேன்? காட்டுறேன். அங்கே நீ வயிறார என்ன செய்யலாம்? புல் மேயலாம் அப்படின்னு சொல்லி காகம் என்ன செய்யுது?
மானுக்கு அது வயிறு நிறையிறதுக்கு அதுக்கு ஆகாரம் கிடைக்கிறதுக்கு அது என்ன செய்யுது, அழைச்சிக்கிட்டு போகுது. அப்போது அந்த மான் சொல்லுது, உனக்கு என் மேலே தான் எவ்வளோ பாசம், நீ எவ்வளோ அன்பாக இருக்கா, தினமும் எனக்கு அலைஞ்சு திரிஞ்சு எங்கெல்லாம் புல் இருக்குதோ அந்த இடத்துக்கு என்ன செய்கிறா, கண்டறிந்து என்கிட்ட வந்து என்ன செய்கிற, தினமும் என்ன செய்கிற, கூறுற, உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி இந்த மான் வந்து என்ன செய்யுது, சொல்லுது. அப்படி தானே? அப்போது நம்மளுக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்படி தானே? அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தானே? அவங்களுக்கும் நிறைய தேவை இருக்கும். அப்படி தானே? நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு? இந்த காகம் என்ன செஞ்சிச்சு, அவனுடைய ஃப்ரெண்டு ரொம்ப வயிறு பசியாக இருந்த உடனே என்ன செஞ்சிச்சு, அது சாப்பிட்றதுக்கு தேவையான புல்லை தேடி என்ன செஞ்சிச்சு, கொடுத்துச்சு. அப்படி தானே? அது வந்து தினமும் வந்து என்ன செஞ்சிச்சு, இடத்த வந்து காட்டுச்சு. அதே மாதிரி தான் நம்மளும் என்ன செய்யணும், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. சிலவங்க என்ன செஞ்சுருக்க மாட்டாங்க, வீட்டில் ஒன்றுமே இருந்திருக்காது, சமைச்சிருக்கவே மாட்டாங்க அம்மா. அப்போது அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யணும், அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன செய்யணும், தன்னால் முடிஞ்ச உதவி என்ன செய்யணும், அப்படி தானே? நம்மளுடைய சாப்பாட்டை என்ன செஞ்சுக்கலாம், ஷேர் பண்ணி என்ன செய்யலாம், சாப்பிடலாம். சரியா? பாரு, இந்த காகம் தினமும் என்ன செஞ்சிச்சு, மானுக்கு அது அந்த புல் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி, அலைஞ்சு தேடி கண்டுபிடிச்சி மான்கிட்ட வந்து என்ன செய்யும், சொல்லும். மானும் போய் என்ன செய்யும், நல்லா என்ன செய்யும், வயிறு நிறைய என்ன செய்யும், புல்லை என்ன செய்யும், சாப்பிடும். பாரு, அடுத்து பாரு, இந்த மான் வந்து என்ன செய்யுது, அந்த காகம் மான் சொன்ன உடனே இந்த காகம் சொல்லுது, எனக்கு நன்றிலாம் என்னது தேவையே இல்லைப்பா, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே என்னது தேங்க்ஸ் என்ன செய்யலாம், சொல்லண்டாம். அப்படி தானே? அப்போது நன்றிலாம் எனக்கு கூறலாம் என்ன செய்யலாம் வேண்டாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து என்ன செய்யுது, ரொம்ப சோர்வாக இருந்தாலும் நான் எப்பவும் யார் மேலே தான் இப்போ பயணம் செய்வேன், உன் மேலே தான் அமர்ந்து நான் செய்வேன், பயணம் செய்வேன். நாம் 2 பேரும் ரொம்ப நெடுநாள் நண்பர்கள்னா என்னது, ரொம்ப வருடக்கணக்காக இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு, நெடுநாள் நண்பர்கள், ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பது இதுவும் ஒன்றும் புதுசு இல்லை. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்வோம், உதவியாக என்ன செய்வோம், இருப்போம். ஒரு ஃப்ரெண்ட்ஸ்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யணும், விட்டு கொடுக்குறவங்களா இருக்கணும். பட் என்ன செய்யணும், உதவி செய்கிறவங்களா என்ன செய்யணும், இருக்கணும். சரியா? பாரு, இந்த மான் வந்து என்ன செய்யுது, இந்த காகம் வந்து மானை என்ன செஞ்சுட்டு அழைச்சிட்டு போகுது. மான் மேலே என்ன செய்யுது, இந்த காகம் உட்காந்துக்கிடுது. ஏன்னா காகம் ரொம்ப தூரமாக பயணம் செஞ்சு தன்னுடைய மானுக்காக புல் எங்கே இருக்குதுன்னு சொல்லி அலைஞ்சு தேடி என்ன செஞ்சு பறந்து ரொம்ப களைப்பாக வந்து இருக்கும் இல்லையா. அதனால் இந்த மான் வந்து மானுடைய முதுகில் அமர்ந்திருந்து என்ன செய்யும், பயணம் செய்கிறது வழக்கம் இந்த காகத்திற்கு. பாரு, காகம் என்ன செய்யுது, தன்னுடைய மான் மேலே ஏறி உட்காந்துருந்து இந்த காகம் என்ன செய்யுது, பயணம் செய்யுது. அப்படியே போயிட்டே இருக்காங்க. சரி, நம்ம பேசிக்கிட்டே ரொம்ப தூரம் என்ன செஞ்சிட்டோம், வந்துட்டோம். இங்கே இன்றைய உணவை உண்டுட்டு நம்மளுடைய இடத்துக்கு திரும்பி போகணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இது காகமும் அதுக்கு அதனுடைய இடத்தை என்ன செஞ்சிச்சு காட்டினோடனே வயிறார என்ன செஞ்சிச்சு, சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இந்த மானும் காகமும் நெடுநாள நண்பர்களாக இருக்கிறத பார்த்துக்கிட்டு யாருக்கு ரொம்ப எப்படி நரி என்ன செஞ்சிட்ருக்கு, கவனிச்சுக்கிட்டே இருக்குது. கவனிக்குதா? மானும் காகமும் போகிறத யார் கவனிக்கிறா, இந்த நரி கவனிச்சுக்கிட்டே இருக்குது. கவனித்து என்ன செய்யுது, இந்த மான் எப்படி கொழுன்னு இருக்குது, இந்த மானை எப்படியாவது என்ன செஞ்சிடணும், அடித்து கொண்டு என்ன செஞ்சிடணும், தின்றணும் அப்படின்னு சொல்லி இது சமயம் பார்த்துக்கிட்டே இருக்கு. எப்படி ஆயினும் இவங்களுடைய நட்பை நம்ம என்ன செஞ்சிடணும், முறிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுது, பார்த்துக்கிட்டே இருக்குது. இப்போவும் இணைஞ்சே இருக்காங்களே, இவங்கள தனித்தனியாக பிரித்தாதான் இந்த மானை என்ன செய்ய முடியும், இரையாக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த நரி வந்து என்ன செய்யுது, நினைக்குது. பாரு, நரி வந்து என்ன செய்யுது, நேராக எங்கே வருது, மானுக்கிட்டையும் காகம் இருக்கிற இடத்துக்கிட்டே என்ன செய்யுது,
வருது. வந்த உடனே சொல்லுது, என்ன தோழர்களே எப்பொழுதும் இணைஞ்சே இருக்கிறீங்களே, என்னையும் உங்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளுங்களேன், ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே இந்த மான் வந்து வெகுளி அப்படி தானே, எதையுமே சிந்திக்காது. உடனே என்ன செய்யுது, அதுக்கு என்ன, நான் இன்று முதல் நீனும் எங்களுடைய நண்பர்களாக எங்களோட என்ன செஞ்சுருக்கலாம், சேர்ந்தே என்ன செய்யலாம் இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு. சரி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவிக்குது மானுக்கு. சரி நேரமாயிட்டு நம்ம இருப்பிடத்துக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி காகம் என்ன செய்யுது சொன்ன உடனே நரி வந்து என்ன செஞ்சிருச்சு, அது அதனுடைய இருப்பிடத்துக்கு நோக்கி என்ன செஞ்சிருச்சு சென்றுட்டு. உடனே காகம் சொல்லுது தன்னுடைய நண்பனாகிய மான்கிட்ட, நண்பா யாரையும் என்ன செய்யக்கூடாது, சீக்கிரமாகவே நம்பிவிட கூடாது, அது ரொம்பவும் ஆபத்து, யார் எப்படிப்பட்டவங்கன்னே நமக்கு தெரியாது, அதை நம்ம வந்து யாரையுமே சீக்கிரமாக என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த மான் சொல்லுது, அப்படியெல்லாம் எந்த ஒரு ஆபத்தும் என்ன செய்யாது, வராது, நிறைய பார்த்தா நல்லவனாக தான் இருக்கான், நல்ல குணமுள்ளவனாக தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே காகம் சொல்லுது, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்கிறதும் பொய், தீர விசாரிக்கிறது தான் என்னது மெய், யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. அப்படி தானே, நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருப்பாங்கன்னா, யாராவது ஒருத்தங்கிட்ட உங்கள்கிட்ட வந்து பழகுறாங்கன்னா நம்ம அவங்கக்கிட்ட உடனே என்ன செஞ்சிடக்கூடாது, நம்மளுக்கு தெரியாதவங்க முன்ன பின்ன தெரியாதவங்க நிறைய பேர் வந்து பழகுவாங்க அப்படி தானே. வெளியில் எங்கேயாவது போகும்போது முன்ன பின்ன யாரும் உங்கள்கிட்ட பேசுனாங்கன்னா உடனே அவங்கள என்ன செய்யக்கூடாது, நம்ம நம்பக்கூடாது. சரியா, நம்ம வெளியே அம்மா கூடயோ இல்லைன்னா நீ ஒத்தையிலையோ எங்கேயோ போகும்போது யாராவது உன்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா அவங்கள உடனே என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. சரியா, கண்ணால் காண்கிறதும் பொய் தான், காதால் கேட்குறதும் பொய் தான், தீர விசாரிக்கிறது தானது மெய் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மான் சொல்லுது, ஐயா உன் கருத்து கந்தசாமி, நீ பேசியதெல்லாம் போதும். அது மான்கிட்ட இந்த காகம் எப்போவுமே என்ன செய்யும், அட்வைஸ் பண்ணும். உடனே இந்த சொல்லுது, நீ பேசியதெல்லாம் போதும், வீட்டிற்கு சொல்லு, நானும் என்னுடைய இருப்பிடத்துக்கு நான் என்ன செய்கிறேன் போகிறேன், நாளைக்கு நம்ம என்ன செய்வோம் சந்திப்போம்னு சொல்லிட்டு 2 பேரும் அந்த இடத்த விட்டு என்ன செய்கிறாங்க கடந்து போடுறாங்க. அடுத்த நாள் காலமே நரி என்ன செய்யுது, மானை சந்திக்க வருது. நரி வந்து எப்படிப்பட்டது, தந்திரம் உள்ள நரி எப்படி தானே, மானை எப்படியாயினும் இரையாக்கிக்கிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நரி. உடனே இந்த நரி வந்து என்ன செய்யுது, காலையிலே வந்து என்ன செய்யுது, நண்பனே நீ நலமா அப்படின்னு கேட்குது. உடனே நரி சொல்லுது, இந்த மான் சொல்லுது, அடட நரியா, என்ன இவ்வளோ காலமே வந்துட்ட, என்ன தேடி வந்திருக்க அப்படின்னு. உடனே நண்பனை பார்க்கறதுக்கு நேரம்லாம் எதுக்கு நேர காலம்லாம் ஏது, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது, அந்த உடனே எனக்கு என்ன அப்படின்னு கேட்குது. என்னை பார்த்து ஏன் பரிதாபப்படுற அப்படின்னு சொன்னோடனே நரி சொல்லுது, உன் உடல்லாம் மெலிஞ்சு போய் காணப்படுற, சரியான உணவு கிடைக்காததுனால தான் கொழுன்னு இருக்க வேண்டிய நீ என்ன செய்த, பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி இருக்க அப்படின்னு. இந்த மான் சொல்லுது, விலங்குகளுக்கு இந்த உணவு பற்றாக்குறையினால தான் என்னது, வானம் பொய்த்ததுனால தான் வனமெல்லாம் எப்படி இருக்குது, பாலைவனமாக இருக்குது, மழை பெய்யாமல் மழை பொய்த்து போயிட்டு அப்படி தானே. அதனால் சரியாக சாப்பிடக்கூடிய உணவு வகைகள்லாம் எனக்கு என்ன செய்யலை கிடைக்காதனால வனமெல்லாம் எப்படி இருக்குது, வனம்னா என்னது காடு, சரியா, காடுகள்லாம் பாலைவனமாக மாறி வருது அப்படின்னே நரி சொல்லுது, பிற விலங்குகளை பற்றி நான் என்ன செய்யலை பேசலை, உன்னை பற்றி தான், பிற விலங்குகளை பற்றி கவலை எனக்கு இல்லை, எனக்கு தெரிந்த இடம் ஒன்று இருக்குது, அங்கே நான் உனக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நல்ல மேய்ச்சல் நிலம் உண்டு, என்னோட வா, நான் உனக்கு அந்த இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்து நரி சொன்ன உடனே இவன் மான் சொல்லுது, நம்மளுடைய நண்பன் யார், காகம் வரட்டுமே அப்படின்னு சொன்னோடனே இந்த நரி சொல்லுது, காகத்தை மற்றொரு நாள் என்ன செய்யலாம், அங்கே கூட்டி அழைத்து செல்லலாம், இன்று நீ மட்டும் என் கூட வா அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது சொல்லி அந்த நரி வந்து என்ன செய்யுது, மானை அழைச்சிக்கிட்டு என்ன செய்யுது
போகுது. அந்த அதுக்கு தேவையான உணவை காட்டுறதுக்காக மேய்ச்சல் நிலம் நிறைய இருக்குது வான்னு சொல்லி என்ன செய்யுது, வற்புறுத்தி என்ன செய்யுது, கூட்டிகிட்டு போகுது. நீ இவ்வளோ சொல்கிற வலியுறுத்தி இவ்வளோ வற்புறுத்தி சொல்கிறதுனால நான் வாரேன் அப்படின்னு சொல்லி மான் போகுது. இந்த நரி மானை எங்கே கொண்டு போய் விடுதுன்னு சொன்னால், ஒரு விளைச்சல் நிலம் தெரியும்ல, வயல்வெளிகள் விளைச்சல் நிலத்தில் கொண்டு போய் விடுது. மான் அங்குள்ள பயிரெல்லாம் என்ன செய்யுது, மேயுது. மானுக்கு அறிவே இல்லை, அந்த முன்ன பின்ன சிந்திக்கிறதே இல்லை இல்லையா. அது ஒரு விளைச்சல் நிலம், அது தெரியாமலே என்ன செய்யுது, அங்கே போய் நரி சொன்னதுனால அந்த விளைச்சல் நிலத்தில் போய் என்ன செய்யுது, கொண்டு போய் விடுது. மான் நல்ல பயிரை நல்லா மேயுது, பசி ஆற தட்டியும் என்ன செய்யுது, மேய்ந்த பிறகு அதனுடைய இடத்துக்கு திரும்புது. இந்த செயல் இப்படியாக காகத்துக்கு தெரியாமலே பல நாட்கள் என்ன செய்யுது, இந்த மானை அழைத்து கொண்டே போகுது. இந்த நரி மானை அழைத்துட்டு போனது யாருக்கு தெரியாது, காகத்திற்கு தெரியாது. சரியா, காகத்துக்கு தெரியாமலே என்ன செய்யுது, அழைச்சிக்கிட்டு போகுது. இந்த விளைச்சல் நிலத்தை மான் சாப்பிட்றதுனால அவங்க அந்த விளைச்சல் நிலத்தை பாழாகி போயிடுது இல்லையா. அதனால் அந்த விவசாயிகளுக்கு நஷ்டம், அப்படி தானே. அந்த விவசாயி தினமும் என்ன செய்யுது, இப்படி அதாவது பயிர்கள் என்ன செய்யுது, மேயப்பட்டிருக்குதே அப்படின்னு சொல்லி இதை கட்டாயம் இப்போ இந்த விளைச்சலை பாழாக்கக்கூடிய விலங்கை கட்டாயம் என்ன செய்யணும், பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. சரியா, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா. இப்போ நாளைக்கு இந்த மானை அந்த விளைச்சல் நிலத்தில் உள்ள அந்த விவசாயி மானை பிடிச்சாங்களா, என்ன பண்ணாங்கிறது நாளைக்கு நம்ம என்ன செய்யலாம், தொடர்ச்சியாக நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். சரியா, இது வரைக்கும் நல்லா புரிஞ்சிச்சா? இந்த பாடல் இந்த கதை பகுதி நல்லா உங்களுக்கு தெளிவாக என்ன செஞ்சுருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா. புரிஞ்சிச்சா? கதை பகுதி பக்கம் எண் 53 எடுத்துக்கோ. 53ஆம் பக்கத்தை நம்ம என்ன செய்யலாம், ரீட் பண்ணலாமா? 53ஆம் பக்கம் மட்டும் இப்போ என்ன செய்ய போகிறோம், ரீட் பண்ண போகிறோம். ஓகேவா, எடுத்துக்கோ. தப்பி பிழைத்த மான். சொல்லுங்க என் பின்னால், தப்பி பிழைத்த மான். காக்கா காகம் கரைந்து தன் நண்பனான மானை தேடியபடி அழைத்தது. இதோ வந்துவிட்டேன் என்று கூறியபடி துள்ளி குதித்து ஓடி வந்தது மான். காகம், நண்பா, நலமாக இருக்கிறாயா? மான், ஏதோ இருக்கிறேன் நண்பா. காகம், குரலில் உற்சாகம் இல்லையே, ஏன் சோர்வாக பேசுகிறாய்? மான், எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. என்னோடே வா, உனக்கு புல் உள்ள இடங்களை காட்டுகிறேன். அங்கு நீ வயிறார புல் மேயலாம். மான், நீ என்மேல் மிகவும் அன்பாக இருக்கிறாய். தினமும் எனக்காக அலைந்து திரிந்து புல்லுள்ள இடங்களை கண்டறிந்து வந்து என்னிடம் கூறுகிறாய். நன்றி நண்பா. நன்றி நண்பா. சரியா, இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கேன், ரீட் பண்ணி விட்ருக்கேன். பக்கம் எண் 54, 55. சரியா, நீ என்ன செய்யணும், ரீட் பண்ணி பார்க்கணும். சரியா, புரிஞ்சிச்சா? எல்லாரும் உன்னுடைய நோட் எடுத்துக்கோ.